பிரம்ம கமலம் வந்து ஒரு 20 செடி இருக்குங்க. எதுக்காவது தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பிரம்ம கமலம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு ஒரு லீஃப் வந்திருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது எல்லா செடியுமே. ஒரு இலை தழைஞ்சு வந்ததுக்கப்புறம், ஏன்னா நானே இந்த மாதிரி இலையை மட்டும் வச்சதை வாங்கிட்டு வந்து வச்சு அது சரியாக வரல. அதனால் கொஞ்சம் தழைஞ்ச மாதிரி இருக்கிற செடிகளாக எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேங்க, வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிங்க.